மக்களை இன்னைக்கு 52வது நாள் ஆஃபரா பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஃப்ரிட்ஜ் நீங்க தேவைப்பட்டிருக்கீங்கன்னா இன்னைக்கு இந்த ஆஃபர் தான் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா வோல்டாஸ்ல 175 லிட்டர் ஃப்ரிட்ஜுங்க. இந்த ஃப்ரிட்ஜோட ஃப்ளவர் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா பார்க்கவே அழகா இருக்கும். நம்ம கடையில் எப்பவுமே இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஃபாஸ்டா மூவ் ஆயிடுங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல திக் கிளாஸ் ஷெல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்டோரேஜும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டில் வைக்கிறதுல ஸ்டோரேஜ் இருக்கு. ஃப்ரீசிங் கெப்பாசிட்டி நல்லா இருக்கும். இந்த அழகான ப்ளூ கலர் ஃப்ளவர் பேட்டர்ன் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா நாம இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ்ல வெறும் 13,500 கொடுக்குறோங்க. என்னங்க விலை இவ்வளோ கம்மியா இருக்கு, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இந்த பிராண்டுக்கு 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி கொடுக்குறாங்க. 10 இயர்ஸ் கம்ப்ரஸருக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. யூஸ்வலா எல்லா பிராண்ட்லயுமே 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி தாங்க வரும். ஸோ இதுல 2 இயர்ஸ் வாரண்டி வருது. அப்ப நீங்க பாத்துக்கோங்க இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும்னு. அண்ட் அது இல்லாம இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ் ஜஸ்ட் 13,500 மட்டும் இல்லைங்க. கூடவே சிறப்பு தள்ளுபடியா இந்த ஆஃபர்ல நீங்க வாங்கும் போது ஒரு 2,500 ரூபாய் மதிப்புள்ள பட்டர்ஃப்ளை மிக்சியுமே உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்க போகுது. ஹாப்பி ஷாப்பிங்.